ஹாய், வெல்கம் டு மை சேனல். உலகத்திலேயே 2வது பெரிய மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னு சொல்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அது எங்கே இருக்குன்னா, சிதம்பரத்தில் இருந்து 12 கிலோமீட்டர் தள்ளி கிள்ளைன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த பிச்சாவரமும் இருக்குது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் தாங்க இந்த இடத்தையே மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஒன் டே ட்ரிப்பு போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்க்க வேண்டிய இடம், அப்புறம் என்ன மாதிரியான ஃபுட்டு கிடைக்கும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே 2 வகையான போட்டு இருந்துச்சு. ஒன்று வந்து துடுப்பு போட்டு, இன்னொன்று வந்து மோட்டார் போட்டு இருந்துச்சு. நாங்கள் மோட்டார் போட்டில் தாங்க போனோம். நாங்கள் போயிட்டு வந்த போட், அப்புறம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க ஃபுல் வீடியோ பாருங்கள். இது தாங்க நம்மளுடைய போட்டு. ஒரு வழியாக தடுமாறி வந்து உட்காந்துட்டேன். எங்களோட போட்டும் கிளம்பிடுச்சு. அப்படியே போகிற வழியில் கீழே தண்ணியை பார்த்ததும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஜாலியாக கையை தண்ணியில் வச்சு நல்லா விளையாடிக்கிட்டே வந்தால் இந்த இடத்த பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல, பச்சை பசேர்னு. இந்த இடத்துல தாங்க தசாவதாரம் படமே எடுத்தாங்களாம். கம்மலை கீழே தள்ளி விடுற சீன் இந்த பிளேஸில் தாங்க எடுத்திருக்காங்களே. நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி கூட வரத்துக்கு இது ஒரு நல்ல ட்ரிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மார்னிங் டைமை விட ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா ஃபுல் வியூ பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
அந்த இடத்துல ஜாலியாக மீன் பிடிக்கலான்னு போனால் அங்கே ஒரு தம்பி மீன் பிடிச்சிட்டு இருந்தான். மீன் பிடிக்கிறான்னு பார்த்தா பாம்பு. ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி நெய்தல் ஒரு ஹோட்டலில் ஆரம்பித்தேன். பெயர் கூட ஒரு திணை பெயர் தான். கடலும் கடலை சார்ந்த இடங்கிறத தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக நெய்தல்னு பேர் வச்சேன். நம்மள்கிட்ட எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். பக்கத்துலேயே இருக்க இது சார்ந்து ஒரு வட்டார உணவு சாப்பிட்ணுன்னா அதை சார்ந்த அங்கே என்ன கிடைக்குதோ அதை வச்சு ஆரம்பிக்கணும். அது மாதிரி நம்மள்கிட்ட மீன், இறால், நண்டு, கனவா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இங்கே கிடைக்கும். அதனால் இங்கே நான் ஆரம்பித்தேன். ஒரு 12 வருஷமாக நம்ம நிறைய யூடியூபர்ஸ் குங்குமம்லாம் நம்மளை பாராட்டியிருக்காங்க. ஆனந்த கடன், இப்போ மாதம்பட்டியோட நமக்கு அவார்டெலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நீயா நானால் பார்ட்டிசிபேட் பண்ணி என் ஒய்ஃபு மீனெல்லாம் சமைச்சு டிஸ்பிளே பண்ணி அதுலேயும் பாராட்டு பெற்றாங்க. நம்மள்கிட்ட மீன், இறால், நண்டு எல்லாமே மசாலாலாம் நம்மளே தான் அரைப்போம். மசாலாவில் நம்ம மேஜிக் இருக்குது. அது இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது இல்லையா? மற்ற இடத்துல பார்த்திங்கன்னா சீ ஃபுட்லாம் ஃப்ரோசன் ஐட்டமாக இருக்கும். இங்கே நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதேமாதிரி கடல் நண்டுன்னு போனீங்கன்னா ஜூஸியாக இருக்கும், கொஞ்சம் சதப்பட்டு இல்லாமல் ஃப்ரெஷ் இருக்காது. இங்கே மேங்க்ரோவில் மட்டுமே கிடைக்கிற நண்டு தான் சதையாக நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதில் கால்சியம், மெக்னீஷியம் நிறைய சத்து இருக்கும். பார்த்துருக்கீங்க. சாப்பாடு எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சூப்பராக இருந்துச்சு. நன்றி. ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.